ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பார்க் தாங்க வந்திருக்கோம். இது வந்துட்டு நம்ம பிளாக் தண்டர் இங்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே லெஃப்ட் சைடில் வந்துடும். இங்கே வந்து ரொம்ப சூப்பரான பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். இதோட ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா 10 வயசுக்கு உள்ளே இருந்தீங்கன்னா 100 ருபீஸ், அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து 200 ருபீஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே போகலாம். ஸோ நம்ம உள்ளே வந்ததையுமே வந்துட்டு டோர் லாக் பண்ணிட்டாங்க. நம்ம கையில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் கொடுத்து அதில் கார்ன், அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு நம்மளை உள்ளே அனுப்பிடுறாங்க. இந்த பிளேட் நம்ம கையில் வச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப அழகாக இந்த பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கையிலையும் நம்ம பிளேட் மேலேயும் உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுதுங்க. இந்த பேர்ட்ஸ் பேர் வந்துட்டு சன் கார்னிவல்னு சொன்னாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக க்யூட்டான பேர்ட்ஸாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் நம்மளோட கையில் நம்ம மேலே எல்லாம் அதை அசால்ட்டாக ஏறி உட்காந்துட்டு சாப்பிட்ருந்துச்சிங்க. மெயினாக இந்த ஃபுட்டை சாப்பிட்றதுக்காக தான் அது வருது. இங்கே வளையல் இந்த மாதிரி எதாவது போட்டிருந்தீங்க, செயின்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அது எல்லாமே வந்துட்டு கடிக்க ஆரம்பிச்சிருது. பார்க்கவே ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டான பேர்ட்ஸுங்க இதெல்லாம். ஸோ நம்ம உள்ளே போனால் வந்துட்டு கண்டிப்பாக கிட்ஸோடெல்லாம் போனீங்க அப்படின்னா ரொம்பவுமே என்ஜாயபுளாக இருக்கும். இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வெளியில் பறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க இதை டோரை வந்து லாக் பண்ணிடுறாங்க. ஸோ உள்ளே என்டர் ஆனதையுமே இந்த சன் கார்னிவல் பேர்ட்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம பிளேட்டில் இருக்கிற அந்த கார்ன் சாப்பிட்றதுக்காக வந்துட்டு அது ரொம்ப எக்ஸைட் ஆகி நம்ம கையில் நம்ம மேலே எல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுதுங்க. நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. அதில் வந்துட்டு எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போயிருந்தப்போ உள்ள ஒரு 10-20 பேர் இருந்தோம் அப்படின்னா எல்லார் கையிலையும் வந்துட்டு அது பயம் இல்லாமல் உட்காந்து சாப்பிட்ருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே வேறு ஏறிட்டு விளையாடுறது இதெல்லாமே நம்மளுக்கு ரொம்ப என்ஜாயபுளாக இருந்தது. இதுக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ், அப்புறம் கோழி, இன்னும் நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம இந்த பேர்ட்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் செக்ஷன் கிராஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேர்ட் தனியாக உட்காந்துட்டு இருந்தது. சரி, அதுவும் நம்ம கையில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் என் கையில் பிளேட் இல்லை, ஃபுட் இல்லை அப்படின்னதையும் அது ரொம்பவுமே யோசிச்சுட்டு இருந்தது. இவகிட்ட எதுக்குடா போகிறது, இவகிட்ட ஃபுட் இல்லையே அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்ததுங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கையில் வந்து உட்கார்றது, நம்ம மேலே உட்கார்றது எல்லாமே அந்த ஃபுட்டை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் தாங்க. பட் அதுவுமே ரொம்ப ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த பேர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே ஃபுல்லுமே ஃப்ரீயாக பறந்து இருக்கிற மாதிரி விட்டுருந்தாங்க. எல்லா பக்கமும் இது போயிட்டு வர மாதிரி. அது இல்லாமல் வந்துட்டு அங்கங்கே தனியாக செக்ஷன்ஸ் போட்டு ஒரு சின்ன கேஜ் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸும் இருந்தது. ஸோ நம்ம இப்போ அடுத்த செக்ஷனுக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கையில் ஒரு பிளேட்டு, அதில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டாங்க. இதுக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் கின்னி பிக்னு சொல்லிட்டு சில இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அவங்க தொட விடலை. இந்த பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் கொடுக்குறாங்க. இந்த ரெட் கலர் பேரட் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த ரெட் கலரோட பேர் வந்துட்டு ரெட் மால்கனோ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த க்ரீன் இருக்கு இல்லைங்களா, க்ரீன் பேரட்ஸோட பேர் வந்துட்டு லாரி கிட்ஸ்ன்னு சொன்னாங்க. இது எல்லாமே ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுது. இந்த கின்னி பிக்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்கிறனால எதுவும் தொட விடலை. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ இந்த பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கையில் எவ்வளோ நேரம் ஃப்ரூட்ஸ் இருக்கோ அது வரைக்கும் நம்ம கையிலேயே தாங்க இருக்குது. அது ஃபுல்லாக அந்த பிளேட்டில் அந்த ஃப்ரூட்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளை விட்டுட்டே நகருது. ஸோ அந்த பேர்ட்ஸ்க்கெலாம் நம்ம இந்த மாதிரி விசிட்டர்ஸ் கொடுக்குற அந்த ஃப்ரூட்ஸ் தான் வந்து மெயின் ஃபுட்டே. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் நல்லா ஜாலியாக வந்துட்டு சாப்பிடுதுங்க.
ஆக்சுவலி எனக்கு இங்கே இருந்ததுலேயே வச்சு இந்த ரெட் மால்கனோ பேரட் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இன்னுமே ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு பெயிண்டிங் மாதிரி இருந்தது இந்த பேர்டு பார்க்குறதுக்கு. இந்த செக்ஷனில் இருந்த பேர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி சண்டை போட்டுக்கும் அப்படின்னு வேறு சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த செக்ஷன் முடிஞ்சுங்க. அடுத்தது வந்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து ஒரு சைனீஸ் வெரைட்டி கோழியாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பேர்ட்னே நினச்சேன். பார்க்கறதுக்கு அப்படியே இன்னொரு வெரைட்டி பேர்ட் போல இருக்குது அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு சைனீஸ் வெரைட்டி கோழி அப்படின்னாங்க. பாருங்களேன் இவ்வளோ கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு கேஜ் போனோம். அங்கேயும் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ் எல்லாம் இருந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு கேஜில் வெளியே என்னடா இது தூங்கிட்டு இருக்குன்னு பார்த்தா அது கீரிங்க. ஒரு 2 நல்லா சாப்பிட்டு ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே போகலாங்க. இதுக்குள்ளே தான் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு பேர்ட் இருந்தது. இதுதான் ரியல் எக்ஸாட்டிக் பேர்ட்னே சொல்லலாம். இது ஆல்மோஸ்ட் ஒரு 4 to 5 kgs இருக்குங்க. இது பேசுன்னு வேறு சொன்னாங்க. இதுக்கு பேர் வந்துட்டு மக்கா அப்படின்னு சொன்னாங்க. இது பேசும், அக்கான்னு சொல்லும், அப்புறம் ஹலோ சொல்லும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நாமளும் ரொம்ப நேரமாக அக்கா சொல்லுன்னு கேட்டுகிட்டே இருக்கோம். அதுவும் கொஞ்சம் பந்தா பண்ணிவிட்டு அப்படியே சுற்றிகிட்டே இருக்குது. இது கையிலேயே வேணாலும் வந்து உட்காருங்க. இன்றைக்கி நம்ம கையில் எடுத்துக்காதனால இது வந்து உட்காரல. பட் ஆனால் இது செம்ம வெயிட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு மேக்ஸிமம் இது ஒரு 6 kgs வரைக்கும் போகுமா வெயிட்டு. எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணியாச்சு, ஆனாலும் நம்மளுக்கு இன்றைக்கி அது அக்கான்னு சொல்லவே இல்லை. ஸோ இங்கேயே வந்துட்டு இன்னொரு பேர்டு வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் அப்படின்னு சொன்னாங்க. இது கடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சைலண்ட்டாக அப்படி காமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னா கடிச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் தூரமாகவே நின்று இதை சுற்றி பார்த்துட்டு அப்படியே அங்கே நகர்ந்துட்டோம். பாருங்களேன் ஒரே பொசிஷனில் அப்படியே பாட்டே இருந்துச்சு. பட் ஆனால் இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப அமைதியாக காமாக அந்த மாதிரி மக்கா மாதிரி கொஞ்சம் துருத்துருன்னு இல்லாமல் கொஞ்சம் அமைதியாகவே இருந்துகிட்டு. ஸோ இந்த 2 பெரிய பேரட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு செக்ஷன் இதுக்குள்ளே போனதையும் வந்துட்டு ஃபுல்லுமே ஸ்னேக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹாம்ஸ்டர், எலி வெரைட்டிங்க, இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது பாருங்களேன் எவ்வளோ பிஸியாக வேலை பார்த்துட்ருக்குன்னு. இது ஒரு வெரைட்டி ஆஃப் எலி. இதுவும் ஒரு ஹாம்ஸ்டர் தான். இப்போ அந்த குப்பையாக அப்படியே ஐக்கியமாயிடுச்சு. ஸோ இது வந்து சிரியன் ஹாம்ஸ்டர். ரொம்ப துருத்துருன்னு ரொம்ப லேசியாக சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்துச்சுங்க. இது வந்து ஒரு ட்ராகன். அது இப்போது நல்ல மூமெண்ட்டே இல்லாமல் இருக்குது. இங்கே இருக்கிறதே தெரில பார்த்தீங்களா. இது ஒரு ஹாம்ஸ்டர். ஸோ இது எல்லாமே ஹாம்ஸ்டர் வெரைட்டிஸ் தான். எல்லாமே நல்லா சாப்பிட்டு ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருந்ததுங்க. இன்னொன்று பார்த்தீங்களா, தலையில் தட்டு கவுந்து கூட தெரியாமல் அப்படியே நகர்ந்து வந்துட்டுருக்கு. அடுத்த செக்ஷன் பார்த்திங்கன்னா இது ஒரு வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸுங்க. இதுக்கு வந்துட்டு கார்னும் சன்ஃப்ளவர் சீட்ஸும் கொடுத்தாங்க நம்ம கையில். இது வந்து ஒரு தனி செக்ஷனில் வச்சுருந்தாங்க. ஸோ இது தனி கேஜ், அப்புறம் நம்ம அப்ளை பார்த்தது தனி கேஜ். ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் கேஜஸில் வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் கோழி. அண்ட் இதுக்கு வந்துட்டு சன்ஃப்ளவர் சீட்ஸும் கார்னும் தான் மெயின் ஃபுட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேர்ட்ஸ் பார்க் வந்து ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மேட்டுப்பாளையம் வர்றீங்க இல்லை ஊட்டி போகிறீங்க அப்படின்னா இந்த பேர்ட்ஸ் பார்க்கை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதே மாதிரி கிட்ஸ் இருந்தால் அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.